ओम नमो भगवते वासुदेवाय। ओम तत्सतोमज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकं। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंदा Hare हरे Krishna, कृष्णा हरे कृष्णा Hare कृष्ण Krishna, कृष्णा Krishna हरे हरे Krishna, हरे राम Hare हरे राम Hare राम राम Rama, Rama हरे Rama, हरे Hare Hare, हरे Hare कृष्णा Krishna, हरे Hare कृष्णा Krishna, कृष्ण Krishna कृष्णा Krishna, Hare हरे Hare, हरे Hare हरे Rama, Hare हरे Rama, राम Rama Rama, राम Hare राम Hare. हरे हरे Hare Hare. ஆம், ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்போ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். Mataji இப்போ Jai என்ன Jai கதை? Jai Sri Chaitanya ஜெய ஜெய ஸ்ரீ Nityananda. சைத்தன்ய ஜெய Asurada நித்யானந்தா. Mataji. Jaya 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 Chaitanya Jai Jaya Jai Sri Chaitanya Nityananda, Nityananda. ஜெய Jai துவைத சந்திர Advaita ஜெய Chandra கௌரபக்த விருந்தா. Jaya Jai Advaita Advaita Chandra Chandra Jaya Jai Kaura Gaura Bhakta Bhakta Vrinda, Vrinda. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. Jaya Jaya Jai Sri Jai Sri Chaitanya Jaya Chaitanya Jai Nityananda, Nityananda. ஜெய துவைத சந்திர ஜெய கௌரபக்த விருந்தா. Jaya Jai Advaita Jai Chandra Jaya Advaita Kaura Chandra Bhakta Jai Vrinda. Gaura Bhakta என்ன Vrinda. கதை ஓடிட்டு இருக்கு? என்ன கதை ஓடிக்கொண்டு இருக்கிறது? புக்க பார்க்காம சொல்லுங்க. என்ன கதை ஓடிட்டு இருக்கு? ராதா ராணிக்கு ராதாராணியை பத்தி போயிட்டு இருக்கு மத்தாஜி. ராதா ராணி அவருடைய கதை போயிட்டு அழகை இருக்கேன். பத்தி அழகை பத்தி மலர்களா வர்ணிக்க. ஓகே, பட் எதனால, எந்த கான்டெக்ட்ல வருது? பிராட் கான்டெக்ட் என்ன? பிராடா லக்ஷ்மி தேவி அந்த ரைட், அந்த 5 நாள் அந்த கதையில இருந்து இது சப் கதையா ஓடிட்டு இருக்கு. ரைட்டா? ஏய் சபா 173 தானே மாத்தரி? ஆமா எஸ் ஆமா ஆமா மத்தாஜி. ஏய் சபா சானி ஆ கீழா கிஞ்சித உத்கமா பிரதமே ஹர்ஷ சங்காச்சாரி மூல காரணா. ஹரே கிருஷ்ணா. பிரபஸ்தானே ஏய் கீழ சபஸ்தான் கிஞ்சித உத்தம பிரதமே அர்ஷ சஞ்சாரி மூல காரண. அச்சமயத்தில் கிழ கிஞ்சித எனப்படும் பரவச சின்னம் எழுச்சி பெறுகிறது. முதலில் அங்கு பரவச உணர்வின் மகிழ்ச்சி காணப்படுகிறது. அதுவே இந்த சின்னங்களின் மூல காரணமாகும். பொருளுரை. ஸ்ரீமதி ராதாராணி எப்போதெல்லாம் தனது இல்லத்தை விட்டு வெளியே வருகிறாளோ அப்போதெல்லாம் அவள் நன்கு உடையுடுத்தி வசீகரமாக இருக்கிறாள். ஸ்ரீ கிருஷ்ணரின் கவனத்தை கவர்வது அவளது பெண்மையின் தன்மையாகும். அவள் தம்மை கவரக்கூடிய விதத்தில் உடை உடுத்தி இருப்பதை பார்த்த மாத்திரத்தில் ஸ்ரீ கிருஷ்ணர் அவளது மேனியை தொட விரும்புகிறார். அதற்காக அவளில் சில குற்றங்களை கண்டுபிடித்து நதியை கிடப்பதிலிருந்தும் மலர்களை பறிப்பதிலிருந்தும் கிருஷ்ணர் அவளை தடுக்கின்றார். ராணிக்கும் ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் இடையில் இது போன்ற லீலைகள் நடைபெறுகின்றன. இடையர் ராதாராணி ஒரு பாத்திரத்தில் பாலை எடுத்துக்கொண்டு பாலை விற்பதற்காக யமுனையின் மறுகரைக்கு அடிக்கடி செல்வது வழக்கம். நதியை கடப்பதற்கு அவள் படகோட்டிக்கு பணம் செலுத்த வேண்டும். படகோட்டி தனது கட்டணத்தை வசூல் செய்யும் இடம் தானகாட்டி என கூறப்படுகிறது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அங்கு செல்வதிலிருந்து அவளை தடுத்து கூறுகிறார். முதலில் நீ கட்டணத்தை செலுத்த வேண்டும், அதன் பின்னரே செல்வதற்கு அனுமதிக்கப்படுவாய். இந்த லீலை தான கேலி லீலா என்று அறியப்படுகிறது. அதுபோலவே ஸ்ரீமதி ராதாராணி மலரை பறிக்க விரும்பினால் ஸ்ரீ கிருஷ்ணர் தம்மை தோட்டத்தின் உரிமையாளர் என்று கூறி அவளை தடுப்பார். இந்த லீலை கிழக்கிஞ்சித என்று அறியப்படுகிறது.
ஸ்ரீ கிருஷ்ணரின் தடைகளினால் ராதாராணியிடம் வெட்கம் அதிகரிக்கின்றது. அச்சமயத்தில் கிலக்கிஞ்சித பாவ என்று அறியப்படும் பரவச உணர்ச்சியின் அறிகுறிகள் அவளது உடலில் தோன்றுகின்றன. இந்த பரவச சின்னங்கள் ஸ்ரீல ரூப கோஸ்வாமியின் உஜ்வல நீலமணி அனுபாவ பிரகரண 39 என்னும் நூலிலிருந்து எடுக்கப்பட்டு பின்வரும் ஸ்லோகத்தில் விளக்கப்பட்டுள்ளன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஸோ பேசிக்லி இந்த நீங்க பாத்தீங்கன்னா நம்ம கலாவதி மாதாஜி வந்து அந்த தாமோதர் தீபம் பாவம் அவங்க ஒண்டிதான் ஃபுல் மந்த் காட்டினாங்க. அவங்க காட்டுறச்சே நீங்க வந்து பாத்தீங்கன்னா ராதாராணி வந்து குடம் வச்ச மாதிரி. இன்ஃபேக்ட் எனக்கு யாரோ கிஃப்டா கொடுத்தாங்க குட்டி அச்ச விக்ரம். அவங்க வந்து என்ன அதுன்னா பால் குடம். ஏன்னா அவங்க அதை விற்பாங்க. ரைட். அது எங்க விற்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம யமுனா கரையில தாண்டி போய் தான் விற்பது. அப்போ வந்து என்னன்னா அந்த போட்மேனுக்கு ஃபீஸ் கொடுக்கணும்ல. யூஸ்வலா அவங்க எப்படி கலெக்ட் பண்ணுவாங்கன்னா போயிட்டு வர டைம் கலெக்ட் பண்ணுவாங்க. நம்மள மாதிரி எல்லாம் இல்ல. அந்த காலத்துல எல்லாம் ஃபுல் நம்பிக்கை. இப்பெல்லாம் ஓடி போயிடுவோம் ஃபர்ஸ்டே நம்ம புக் பண்ணணும். இன்னும் ரொம்ப நாள் முன்னாடி புக் பண்ணணும்ன்ற கான்செப்ட் எல்லாம். சோ ஆனா கிருஷ்ணர் சொல்றாங்க ஃபர்ஸ்ட் நீ கொடுத்துட்டு தான் போகணும் அப்படின்னு ராதாராணியா தடுப்பாரு. பேசிக்கலி ஏன் தடுக்கிறாருன்னா அந்த பைசா வாங்கணும்ன்றதுக்கோசரமா. கிருஷ்ணர் அவ்வளவு கஞ்சூசா? இல்ல இல்ல இல்லைங்க மாதாஜி. மாதாஜி. அது இல்ல ஒரு மாதாஜி. லீலை அது ஒரு லீலையா காமிக்கணும்னு சொல்றதுக்காக செய்வாங்க மாதாஜி. ஆமா அது ஒரு லீலை ஒரு பாஸ்ட் டைம். சோ அந்த இப்ப நம்மளுக்கு கூட பிடிச்சிச்சு வச்சுக்கோங்களேன். பசங்க சின்ன பசங்க குழந்தைங்க வீட்டுல இருந்தா என்ன பண்ணுவோம்? சாக்லேட்டா எனக்கு கொடுக்க மாட்டியா? ஏன் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சும்மா நம்மளுக்கு அந்த சாக்லேட் வேணுமா? ஆக்சுவலா அந்த ஐடியா இல்ல. ஆனா அவங்களோட என்கேஜ் பண்ணணும். அவங்க என்ன பேசுறாங்க, அவங்க என்ன பாவம், அவங்க கொடுக்குறாங்களா இல்லையா, அவங்க எப்படிதான் ரியாக்ட் பண்றாங்கன்ற ஒரு கியூரியாசிட்டி. உனக்கு உலகத்துல அம்மா அப்பா கூட நம்ம குழந்தைங்க கிட்ட கேட்போம் உனக்கு யாரை ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்ப குழந்தை அம்மா சொன்னா அப்பா சொன்னா ஒன்னும் பெரிய வருத்தம் இருக்க போறது இல்ல. ஆனாலும் குழந்தை கிட்ட கேட்போம் உனக்கு யாரை பிடிக்கும், என்ன பிடிக்காதா. இப்பெல்லாம் குழந்தைங்க ரொம்ப உஷார். அம்மாத்தோட தனியா இருக்கச்சே அம்மா உன்னையேதான் பிடிக்கும், அப்பாவோட தனியா இருக்கச்சே அப்பா. 2 பேர் இருந்தா உங்க 2 பேரையும் பிடிக்கும். இப்பெல்லாம் பொறக்கறச்சே பொலிட்டிக்ஸ். எப்படி பொறக்கச்சே பிரகலாத் கிருஷ்ணர் ஞாபகத்துல இருந்தாரோ, பரீட்சித் வந்து பிரகலாத் மகாராஜ் கிருஷ்ணரை பத்தி ஸ்ரவணம் கேட்டாரோ, பரீட்சித் வந்து தேடிட்டே இருந்தாரோ, அந்த பாவம் வந்து பசங்க இப்பவுமே பாலிடிக்ஸ் வயதுல கத்துக்கிறாங்க. சோ இந்த மாதிரி தானகத்தி லீலா அப்படின்றது அந்த பைசா கொடுக்கறதுக்கு. அதே மாதிரி பூ பறிச்சாலும் இவர் வந்து வம்பு இழுப்பாரு. இத பாரு இது என்னோடது, நீ எனக்கு கொடுக்கணும் சார்ஜ் அப்படின்னு. இது வந்து அவங்களுக்கு ஒரே சிரிப்பு தான் வருது. ஆனா அந்த சிரிப்புலயும் ஒரு வெக்கம். இதெல்லாம் வந்து உஜ்வல நீலாமணி அப்படின்னு ஒரு புக்கு. அனுபாவ இது ரொம்ப அட்வான்ஸ் டிவோட்டிஸ் படிச்சாதான் புரியும்ன்றது வெரி வெரி உண்மை. நான் அந்த புக்கை வாங்கி வச்சேன். பிரிட்டி எக்ஸ்பென்சிவ். அந்த புக்கை திறந்தா கொஞ்சம் தான் படிக்க முடியுது. அந்த பாவம் புரியறதுக்கு நம்ம இன்னும் நிறைய எலிவேட் பண்ணோம் அப்படின்னு எடுத்து உள்ள வச்சிருக்கேன். சோ அதனால அதுதான் அந்த ஸ்பெஷாலிட்டி. கர்வாபிலாஷ சுத்தீதா ஸ்மிதாசூய பயக்ருதாம் சங்கரீகரணம் ஹர்ஷாத் உச்யதே கில கிஞ்சிதம். गर्वाभिलाषुर्विदिता स्मृता सूया भयकृतं சங்கரீகரணம் ஹர்ஷாத் உச்சதே கில கிஞ்சிதம். மொழிபெயர்ப்பு. பெருமை, பேராசை, அழுகை, புன்னகை, பொறாமை, பயம் மற்றும் கோபம் ஆகியவை மகிழ்ச்சியான உணர்வு குறைந்து வெளிப்படும் 7 பரவசமான அன்பின் அறிகுறிகளாகும். மேலும் இந்த அறிகுறிகள் கில கிஞ்சித பாவா என்று அழைக்கப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா. கலாவதி மாதாஜி எப்படி இருக்கு உடம்பு? ரொம்ப சந்தோஷம் நீங்க வந்தது பேக் இன் டவுன். நல்லா இருக்கு மாதாஜி. நேத்து தான் வந்தேன் மாதாஜி கிளாஸுக்கு. ஓகே. நான் இல்ல நேத்து. ஹரே நன்றி கிருஷ்ணா. மாதாஜி. ப்ரே பண்ணதுக்கு எல்லாருக்கும் நன்றி மாதாஜி. ஹரி போல். வெரி நைஸ். சோ ப்ரைடு, ஆம்பிஷன், வீப்பிங் இதெல்லாம் பார்த்தா எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே. ஆமா கரெக்டா புரிஞ்சுட்டு இருக்கேன். எங்க இப்ப கேட்டோம் இதெல்லாம்? அகம்பாவம், அகாநித்வம், 6 கெட்ட குவாலிட்டிஸ், டிமானிக் குவாலிட்டிஸ் எங்கேயோ படிச்சோம். எங்க? பகவத்கீதை மாதாஜி. பகவத்கீதா எத்தனாவது சாப்டர்? எங்க படிச்சோம்? எத்தனாவது சாப்டர்? இல்ல 10 வந்து அவரோட விஸ்வரூபம். அங்க எப்படி கெட்ட குவாலிட்டிஸ் வரும்? குவாலிட்டிஸ் எல்லாம் வந்து எங்க வரும்? ஞான யோகால வரும். பக்தி யோகா 10th சாப்டர்லாம் பக்தி யோகா வரும் மாதாஜி. பக்தி யோகத்துல வரும். வராது. பக்தி யோகால வராது. பக்தி யோகத்துல ஒண்ணுமே இல்லப்பா. சோ ஞான யோகால தான் வரும். சோ எத்தனாவது சாப்டர்? க்ளூ கூட கொடுத்துட்டேன். ஞான யோகா எத்தனாவது? கர்மயோகம் ஞான 5வது சாப்டர். எப்படி மாதாஜி ஞான யோகா எத்தனாவது சாப்டர்? ஞான யோகா செட்டே வந்து செகண்ட் ஹாஃப் தானே, அதாவது 13 to 18. இதுல இருந்து வரும் ஞான யோகம். ஐ திங்க் யாருமே கேள்வியே கேட்கறது இல்ல.
அதான் ப்ராப்ளம். பதில் சொல்றோம். ஆனா கொஸ்டினுக்கு வந்து என்ன கொஸ்டின் தெரிஞ்சாதான் ஆன்சர் பண்ண முடியும். நானும் ஆன்சர் சொல்றோம்னு சொல்றோம் நம்ம. ஏன்னா நான் கிளியரா சொல்லிட்டு இருக்கேன். ஞான யோகான்றது வந்து செகண்ட் ஆஃப் நம்பர் கூட சொல்லிட்டேன் 13 to 18. சொன்ன அப்புறமா 5வது 6வதுன்றீங்கன்னா அப்போ நம்ம ஸ்ரவணம். 7வது சாப்டர் மாதாஜி. யார் அது 7வது சொன்னீங்க? நான் தான் மாதாஜி. கலாவதி மாதாஜி, விஜயகுமாரி மாதாஜி, பத்மா மாதாஜி 3 பேரும் கொஞ்சம் ஸ்ரவணம் இன்க்ரீஸ் பண்ணுங்க. கொஞ்சம் 1%. எதுக்குன்னா நான் இப்போ மறுபடியும் 4 தடவை ரிப்பீட் பண்ணிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் எதெல்லாம் பக்தியோட சாப்டர்ஸ்? நடுவுல இருக்கிற 6 அதான் நம்பர் சொல்லுங்க பிரேமா மாதாஜி. 6ல இருந்து இது வரைக்கும் 12 வரைக்குமா? 7ல இருந்து 12 12 வரைக்கும். ரைட். 12 சோ வரைக்கும் 7ல இருந்து 12 வரைக்கும் பக்தி யோகா இல்லன்றது 2 நிமிஷமா பேசிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் வந்து ஞான யோகால தான் இருக்கும். ஞான யோகா எத்தனாவது சாப்டர்ஸ்? 13 ஞான 13ல இருந்து 18. சோ அந்த ஆன்சரும் நான் சொல்லிட்டேன். 1ல இருந்து 16வது 18. அத்தியாயம் மாதாஜி. 16 தேங்க்யூ மாதாஜி. வெரி நைஸ் ஆ, சித்ரா. கீதா மாதாஜி பாத்தீங்களா? பார்த்தேன் சொன்ன மாதாஜி. சோ அட்லீஸ்ட் பாருங்க. அதுக்குதான் சொல்ல வரேன். சோ 16 சாப்டர்ல வந்து டிமானிக் அண்ட் அசுர குவாலிட்டில 6 இருக்கு. இப்போ இதான் கிளாஷ். ப்ரைடு, ரைட், என்வி, ஃபியர், ஆங்கர் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அசுர குவாலிட்டில இருக்கு. ஆனா ஏன் இதை ராதாராணிக்கு சொல்லிட்டு கில கிஞ்சன பாவா அப்படின்னு சொல்றாங்க? இது இம்ப்ரெஷன் பண்றது ஒருத்தருக்கு ஒருத்தர் தன்னுடைய காதலியோ அன்பையோ செலுத்த சமாச்சாரம் இது. நைஸ்லி பிரபு கொண்டாந்து. இது காதல்ல வந்துச்சுன்னா இந்த பாவங்கள் ரசிக்கிறது வந்து ஏன் மாதாஜி? ரசிக்கிறது தானே மாதாஜி. அந்த பாவத்தை ரசிக்கிறது. ரசிக்கிறது. ரைட். சோ சரி. காதல்ல வந்தா அது ரசிக்கிறது. சோ பேசிக்கலி மோர் தென் காதல். இப்போ காதல்ல கூட இவனுக்கு லவர் இருக்கான்னு சொல்லிட்டு எனக்கு கோவம் வந்து நான் அருவாள் எடுத்து விட்டுடுறேன். அது ரசிக்கிறதா? நீங்க சொன்ன அதே ஸ்டோரி. இல்ல நீங்க மாதாஜி. அது சொன்னீங்க மாதாஜி அது வந்து அது வெறித்தனம் மாதாஜி. இது வந்து ஹாப்பினஸோட அது ஒரு சோ ஹாப்பினஸோட உங்களை வந்து ஒரு சோ அந்த காதல் வந்து எல்லாரும் மிஸ் பண்ற பாயிண்ட் எல்லாம் கரெக்ட். சோ காதல் வித் ரெஸ்பெக்ட் டு கிருஷ்ணால தான் நீங்க சொல்ற அந்த ஹாப்பினஸ் இருக்கும். இல்லைன்னா ஹஸ்பண்ட் கிட்ட கோவம் காதலோட வராது. கோவமா தான் வரும். கிருஷ்ணர் கிட்ட தான் எந்த கோவமும் கோஷமும் கிருஷ்ணர்கிட்டயோ வெளிப்பட்டா அது வந்து கிருஷ்ணரை வச்சு வெளிப்பட்டா. இப்ப வந்து நீங்க சொல்வீங்க நான் வந்து கோவம் கிருஷ்ணர் கிட்ட தான் காப்பேன். கிருஷ்ணா நீ கல்லா மண்ணா கிருஷ்ணர் கிட்ட தான் திட்டுவேன். எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு. அது கோவம் இல்ல. அது நம்மளை பத்தி பேசுறது. கிருஷ்ணா எனக்கு செம்ம கோவம். நான் சாப்பாடு வச்சிருக்கேன் நீ சாப்பிடவே மாட்டேன்ற. அது கிருஷ்ணர் மேல இருக்கிற கோவம். புரியுதா உங்களுக்கு டிஃபரன்ஸ்? நிறைய பேர் சொல்லுவாங்க மாதாஜி எனக்கு வந்து ஃபுல் கிருஷ்ணர் தான். எதுவா இருந்தாலும் கிருஷ்ணர் முன்னாடி போய் பயங்கரமா அழுறது. ஐயோ என் லைஃப் இப்படி ஆயிடுச்சேன்னு தலையை போட்டு அடிச்சுக்கிறது. அதனாலதான் கிருஷ்ணர் முன்னாடி அழக்கூடாதுன்னு. ஆனா உன் அழகு இவ்வளவு அழகா இருக்கே அப்படின்னு கண்ணி வந்தாலோ இல்ல இவ்வளவு பேருக்கு டிவோட்டிஸ்க்கு பக்திக்கு டிவோட்டி சொல்லுவாங்களாம் கிருஷ்ணா எனக்கு முன்னாடி அழுகே வரலேன்னு அழுதா கூட இட் இஸ் ஃபார் கிருஷ்ணா. சோ இதெல்லாம் வந்து கிருஷ்ணா கோஷம் பண்ற பாவங்கள்ன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். கிளியரா? அரசத பாவ ஆஷி சஹஜ மீலாயா அஸ்த பாவ சமீலானே மகாபாவ ஹயா. ஹரே கிருஷ்ணா. ஆராசாத பாவாசி சகஜே மிலைய அஷ்டபாவ சம்மிலேன மகாபாவ ஹயா. 7 இதர தெய்வீக பாவங்களும் உள்ளன. அவை மகிழ்ச்சியின் தளத்துடன் இணையும் போது அந்த சேர்க்கையானது மகாபாவா என்று அறியப்படுகின்றது. ஹரே கிருஷ்ண மாதா. இதோட 7 சேர்ந்து வர்றது அது என்ன பாவம் தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? அது என்ன அப்படின்னா அதெல்லாம் மகாபாவத்துல வரும். கர்வ அபிலாஷா பயா சுகருதிதா क्रोध ஆசூயாஹாய ஆரமத ஸ்மிதா. सर्व अभिलाषा भया शुष्कीकृत क्रोध आसूया काया मारा மத்தஸ்மித. மகாபாவத்தின் 7 உட்பொருள்கள் கர்வம், பேரார்வம், பயம், வரட்டு, செயற்கையான வரட்டு அழுகை, கோபம், பொறாமை மற்றும் மெல்லிய புன்னகை. ஹரே சூப்பரா கிருஷ்ணா. இருக்கா? அதாவது இதெல்லாம் வந்து என்னன்னா இப்ப படிச்சதா. ஆனா கிரைங்ன்றது ஆர்டிபிஷியல். சோ இந்த 7மே வந்து மகாபாரதத்துல வருது அப்படின்னு. நானா ஸ்வாது அஷ்டபாவா. ஹரே கிருஷ்ணா. மியூட் போட்டுக்கோங்க 2 டிவைஸ் யூஸ் பண்ணா. நானா ஸ்வாது அஷ்டபாவா ஏகத்ர மீலனா யஹார ஆஸ்வாதே திருப்தா ஹாயா கிருஷ்ண மாமா. நானா ஸ்வாது அஷ்டபாவ ஏகத்ர மிலன ஜஹர ஆஸ்வாதே திருப்த ஹய கிருஷ்ணமன. தெய்வீக மகிழ்ச்சியின் தளத்தில்
8 பாவ அறிகுறிகள் உள்ளன. அவை அனைத்தையும் ஒன்று சேர்த்து சுவைக்கும் போது கிருஷ்ணரின் மனம் முற்றிலும் திருப்தி அடைகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 8 சிம்டம்ஸ் இருக்கான். அதுல என்னன்னா அவன் வந்து கிருஷ்ணரோட சாட்டிஸ்ஃபை பண்ணோம்னா அந்த ஆண்டவனோட மைண்ட் கூட சூப்பர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ அது என்ன அப்படின்னு தாதி கண்ட கிருதா மது மரிச்ச கற்பூரா ஏலாச்சி மிலேனே சேரா சால மதுரா. பஞ்சாமிர்தம் சொல்ற மாதிரி இது 8 மிருதம். படிங்க, யாராவது படிக்காதவங்க இருந்தீங்கன்னா படிங்க. இது வந்து எதோட கம்பேர் பண்றாங்கன்னா, கேக்குதா நான் பேசுறது? தயிர், அப்புறம் கேண்டி, நெய், அப்புறம் அந்த மிளகாய், மிளகு, ரைட்? மிளகு மிளகு மிளகு, அப்புறம் வந்து கேம்ஃபர் என்ன? கற்பூரம். தேங்க்ஸ் மாதாஜி. கற்பூரம், கார்டமம்க்கு என்ன சொல்வீங்க? என்ன மாதிரி? கார்டமம் பச்சையா குட்டியா இருக்கும் பாய்ச்சல். ஏலக்காய். ஏலக்காய், கரெக்ட். ஏலக்காய் இதெல்லாம் மிக்ஸ் ஏலக்காய் பண்ணி இருந்தா அது ஒரு தனி டேஸ்ட் இருக்கும், ரைட்? அந்த டேஸ்டும் அந்த ஸ்வீட்டும் நம்ம பஞ்சாமிர்தம் சொல்ற மாதிரி இது இன்னும் நம்ம பஞ்சாமிர்தமே தான். அதுல இன்னும் 2 ஆட் ஆகுது. அதாவது பெப்பரும் கேம்ஃபரும், இந்த 2 நம்ம யூஸ்வலா பஞ்சாமிர்தத்துல போட மாட்டோம் இல்லையா? அது சக்கரை ஹனி ஏதாவது ஒண்ணுதான் போடுவோம். அந்த 3யும் ஆட் பண்ணா என்ன டேஸ்ட் இருக்கும், அந்த டேஸ்ட் வந்து இருக்கும் இந்த பர்டிகுலர் பாவத்துல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? அடுத்தது போலாம். இப்போ உங்ககிட்ட கேட்கணும்னு இருந்தேன். நிறைய பேர் பக்தி வைபவ் இருங்க, பக்தி வைபவ் இது வந்து பார்த்தோம் இல்லையா? ஆனா அந்த பக்தி வைபவ்ல நீங்க யாருமே பேசல. எதுக்கு? யாருமே ஜாயின் ஆகலையா நேத்து ஃபாஸ்ட் ட்ராக்கு? மாதாஜி லிங்க் எனக்கு வரவே இல்லை மாதாஜி. உங்களுக்கு ஏன் வரலன்னா உங்களுக்கு மெயில் அனுப்பிச்சிருக்காங்க. நீங்க மெயில் ஐடி ரெஜிஸ்டர் பண்ணதுல அந்த மெயில் ஐடி நான் உங்களுக்கு 20 தடவை சொன்ன இமெயிலுக்கு அனுப்பிச்சிருக்கோம். நீங்க போய் அங்க ஆட் பண்ணிக்கோங்கன்னு. சோ தனித்தனியா யாரும் லிங்க் அனுப்ப மாட்டோம். ஒரு குரூப் சொல்லுங்க. இல்லைங்க மாதாஜி, மெயில்ல போயிட்டு பார்த்தேன் மாதாஜி. அதுல போயிட்டு ஆடுன்னு கொடுத்தாலும் ஆட் ஆகல எனக்கு. நீங்க சொன்ன ஓகே, நோ ப்ராப்ளம். அப்ப நான் உங்களை ஆட் வந்திருக்கு பண்றேன். மாதாஜி. அப்பனா நீங்க பிரைவேட்டா எனக்கு மெசேஜ் போடுங்க அந்த மாதிரி எக்ஸெப்ஷன் இருந்தா. பட் எனக்கு தெரிஞ்சு எல்லாரும் அதுக்கப்புறம் போய் ஆட் பண்ணி ஆட் ஆயிருக்காங்க. உங்களுக்கு எதுக்கு வரலன்னு தெரியல. நான் உங்களுக்கு நான் உங்களை ஆட் பண்ணி விடுறேன். ஞாபகப்படுத்துங்க எனக்கு. ஓகே மாதாஜி Yes, வரல மாதாஜி. அப்புறம் ரேவதி மாதாஜி அனுப்புனாங்க மாதாஜி. ரேவதி அப்புறம் மாதாஜி அமிச்சாங்களா? வரல ஓகே, மாதாஜி, ஆமா மாதாஜி வரல. வரல. அது அது ஏதோ மிஸ்டேக் நினைக்கிறேன். ஏன்னா நீங்க எல்லாருமே அப்போ ரெஜிஸ்டர் பண்ணிருக்கீங்களான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. மாதாஜி பண்ணோம் எனக்கு மாதாஜி மெயில்ல பண்ணோம். வந்திருக்கு மாதாஜி, ஆனாலும் ஆட் ஆகல. அது ஏன்னு தெரியல மாதாஜி. உங்க எல்லாருக்கும் மெயில்ல வந்திருக்கா? எல்லாருக்குமே? எனக்கு அவங்க அனுப்புனது வந்தது மாதாஜி. ஸோ நீங்க அட்டெம்ப்டே பண்ணல மெயில்ல வந்திருக்கான்னு. ஏன்னா நாங்க சொல்லி இது என்னன்னா நம்ம தமிழ்ல எல்லாமே கன்வீனியன்ட்டா கொடுத்துட்டு நம்மளுக்கு ஈஸி ஆயிடுது. மத்தவங்க எல்லாருமே இப்படி கேட்கறச்சே நான் யாருக்குமே லிங்க் ஃபார்வர்ட் பண்ணல. நாங்க எல்லாருமே ஏன்னா இன்னைக்கு ஒரு நாள் லிங்க் ஃபார்வர்ட் பண்ணலாம். கம்யூனிகேஷனுக்கு அங்கதான் வரும் இன்ஃபர்மேஷன். புரியுதுங்களா? சரி, நான் ஆட் பண்றேன். பட் நீங்க எல்லாரும் வராதவங்க எல்லாரும் ஒரு தடவை ரெஜிஸ்டர் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க இன்னைக்கு. அதுக்கப்புறமும் வரல அப்படின்னா எனக்கு சொல்லுங்க. நான் உங்களுக்கு மறுபடியும் ரெஜிஸ்டர் பண்ணுங்க வராதவங்க லிங்க். இல்லைன்னா கம்யூனிகேஷன் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வராது. லிங்கே நாளைக்கு மாத்தணும்னா என்ன ஆகும்? சரியா? ஒரு தடவை ட்ரை பண்ணுங்க. விஜயகுமாரி மாதாஜி, நான் உங்களோட ஆட் பண்றேன். அதனால யாருமே வரலையா கிளாஸ்க்கு? ஆமா அதனாலதான் மாதாஜி, நான் வரவே இல்லைங்க அதனாலதான் வரல. மாதாஜி. நீங்க எல்லாம் வந்தீங்களா? அப்ப ஏன் நீங்க யாருமே பேச மாட்டேன்றீங்க கிளாஸ்ல? ஆனா பேசுறது இங்க பேசுற மாதிரி ஒரே டைம் இல்ல. மாதாஜி, ஹேண்ட் நீங்க ரைஸ் பண்ணி கிளாஸ் பேச. முடிச்ச பிறகு நான் வந்தேன் கிளாஸ் மாதாஜி. முடிச்ச பிறகு நான் பேசலாம்னு நினைச்சேன் மாதாஜி. வந்தேன் மாதாஜி. பேசுறேன் ஓகே மாதாஜி. ஓகே ஓகே, கேட்கல, நோ ப்ராப்ளம். ஏய் பாவா யுதகே ராதஸ்ய நயனா சங்கமஹா ஈதா சுகா பாயா கோல கோட்டி குணா. ஏய் பாவ சுத்த தேகி ராதாஸ்ய நயனா சங்கம கைதே சுக பாய கௌடி குணா. பரவச அன்பின் இந்த கலவையினால் ஸ்ரீமதி ராதாராணியின் முகமும் கண்களும் பிரகாசமடைவதை காணும்போது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஸ்ரீமதி ராதாராணியுடனான நேரடி உறவை காட்டிலும் கோடிக்கணக்கான மடங்கு அதிக மகிழ்ச்சியை அடைகிறார். பொருளுரை. இது ஸ்ரீல ரூப கோஸ்வாமியின் உஜ்ஜவல நீலாமணி என்ற நூலிலிருந்து வரும் பின்வரும் ஸ்லோகத்தில் அனுபாவ பிரகரண 41 மேலில் விளக்கப்பட்டுள்ளது. மேலும்
இதுல இருந்து கொஞ்சம் பெரிய எக்ஸ்பிளனேஷன் போயிட்டு இருக்கு. சோ நம்ம உஜ்வல நீலாமணி நம்ம நாளைக்கு படிக்கலாம், இல்லைன்னா இங்க டிஸ்கனெக்ட் ஆயிடும். ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? வாஞ்சா கல்பதரபியஸ்ச கிருபா சிந்தூபிய ஏவச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவி ஜெய் ஸ்ரீலா பிரபாத் ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூர் ஜெய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா